எனக்கு வேலை முடிக்கிறதுக்கே 7 7:30 ஆயிடுச்சு. சரி கையோட டின்னரும் ஊற்றிடலாம், டின்னரும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து இட்லி வச்சுருத்து இட்லி ஊற்றிட்டேன். நைட்டு டிஃபனும் கையோடு செஞ்சு முடிச்சிட்டா பேசாமல் உட்காந்துக்கலாமே அப்படின்ட்டு இட்லியும் ஊற்றிட்டுருக்கேன். எவ்வளோ வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு அந்த வேலை திரும்பி திரும்பி செய்கிற மாதிரியே தான் இருக்கும். எப்படா போய் உட்காரலான்ற மாதிரி தான் இருக்கும். அந்த அன்றைக்கி எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. எப்படா போய் உட்காரலாம் அப்படின்ட்டு சரி மடமடான்னு இட்லிக்கு ஊற்றிட்டு அதையே வச்சு விட்டுட்டு, சரி உங்களுக்கு நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்து காட்டலேன்னு சொல்லிட்டு நான் எடுத்து காட்டிட்டு போய் உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு ஓவிய ஸ்வேதாங்க வந்து ட்ராயிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பக்கத்தில் உட்காரலன்னா இவங்க இப்படித்தான் வேண்டாத வேலை பண்ணுவாங்க. படிக்க சொன்னால் ட்ராயிங் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் எப்பொழுதுமே நான் சீக்கிரமாக வேலை முடிச்சுட்டு இவங்கள படிக்க வைக்கிறது மட்டும் நானும்